உறவுகளுக்கு வணக்கம். முதல்ல இந்த வீடியோ அழிக்கிறேன் பாருங்கள். இது எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. இது என்ன வீடியோ அப்படின்னு கேட்கணும்னு உங்கள் எல்லாருக்கும் ஆசையாக இருக்கும். பொதுவாகவே இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு இந்த சமூகத்தில் ஏழை எளிய மக்களுக்கும் அரசோட நலத்திட்டங்கள் போய் சேரணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெருமளவில் சட்டத்திட்ட விழிப்புணர்வு அடையணும். ஊழல் லஞ்சம் ஒழிக்கப்பட்டு நம்முடைய தேசம் ஒரு வல்லரசாக மாறணும். இப்படிங்கிற பல கனவுகளோடு தான் நம்ம இந்த யூடியூப் சேனல் நடத்திட்டுருக்குறோம். இதில் நிறைய அரசு அலுவலர்களையும் சரி அரசியல்வாதிகளும் சரி எதிர்ப்பை சம்பாரிச்சிட்ருக்குங்கிறது உங்கள் எல்லாருக்கும் கட்டாயம் தெரியும். ஆனால் இதையும் தாண்டி நம்மை தேடி வருகிற நம்முடைய சேனலை நாடி வருகிற மக்களுக்கு நம்ம விழிப்புணர்வு கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துக்காண்டி என்ன பண்ணேன் அப்படின்னா, சட்டத்திட்ட விழிப்புணர்வு சிவில் சம்மந்தமாக நிறைய பேர் கேட்டு நிலம் தொடர்பான சந்தேகங்களை நிறைய பேர் கேட்ட வண்ணம் இருந்தீங்கன்னு சொல்லிவிட்டு, அதே மாதிரி சட்டத்திட்ட விழிப்புணர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிவிட்டு ஒரு 5 வழக்கறிஞர்கள் என்னுடைய தொடர்பில் இருந்தாங்க. இந்த 5 வழக்கறிஞர்கள்னு பார்த்திங்கன்னா சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட வழக்கறிஞர்கள் கிடைப்பதே பெரிய விஷயம். ஆனாலும் நமக்கு கிடைத்த வழக்கறிஞர்கள்ட்ட நாம் அனுமதி கேட்குறோம். என்ன அனுமதி கேட்குறோம்? உங்களுடைய தொடர்பு என்ன, நீங்கள் நம்ம சேனலில் வீடியோவாக வெளியிடுவதற்கு தருவீங்களான்னு கேட்குறோம். அவங்க நல்ல விஷயம் செய்வதற்கு நாங்கள் ஏன் முட்டுக்கட்டையாக இருக்கிறோம், கண்டிப்பாக தொடர்பு நீங்கள் கொடுக்கலாம், உறவுகளுக்கு கொடுங்க, எப்போ கேள்வி கேட்டாலும் நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்குன்னு சொன்னதுனால நம்ம ஒரு 5 வழக்கறிஞரோட நம்பரை வச்சு ஒரு வீடியோ பதிவு பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் தீர்த்துக்கிறதுக்கு கண்டிப்பாக இவங்கள்ட்ட சட்ட ஆலோசனை கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். உண்மையிலே இது நல்ல விஷயமா தவறான விஷயமா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ஆனால் இதை நிறைய நபர்கள் தவறாக யூஸ் பண்ணி எந்த நேரத்தில் வேணாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு ஃபோன் பண்ணி எதை வேணாலும் இலவசமாக கேட்கலாம், இலவசம் தானே அதனால் எதை வேணாலும் கேட்கலாம் அப்படின்னு கண்ணா பின்னான்னு அடித்து கேட்குறது உண்மையிலே நான் தவறு பண்ணிட்டோனோ அப்படின்னு யோசித்தது உண்டு. ஆனால் இப்போ முழுக்க நான் யோசித்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். ஏன்னா எங்கள் பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரை நான் சொல்லியிருந்தேன். அந்த வழக்கறிஞருக்கு திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொத்து பிரச்சனை பெரிய அளவில் எனக்கு இருக்குது, தயவுசெய்து நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அவர்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டு தயவுசெய்து நேராக முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி அவர் சிவில் சம்மந்தப்பட்ட வழக்கறிஞரை கூட்டிக்கிட்டு சென்னைக்கு வாங்கன்னு சொல்லி 2 பேரும் போய் அங்கே போய் சந்திக்க போகிறோன்னு சொல்லி எல்லா பிளான் பண்ணி எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் வாங்கன்னு சொல்லி வர சொல்லி கடைசியில் அங்கே பார்த்தா இவர் போய் 2 வழக்கறிஞரை கூட்டிகிட்டு போய் இங்கே நிற்கிறாரு. இவர் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு படுத்துக்கிட்டார். ஸோ இங்கேருந்து பஸ் செலவு பண்ணி போனது, 2 வழக்கறிஞர் கூட கூட்டி போனது எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய இழப்பு பாருங்கள். இது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் முருகேசன் சேனலை பார்த்து தான் உங்களை தொடர்பு கொண்டேன்னு சொன்ன உடனே என் பேரை சொன்ன அடுத்த நிமிஷமே எந்த விதமான மாற்று கருத்து இல்லை, கிளாரிஃபிகேஷன் எதுவாக இருந்தாலும் உடனே இமீடியட்டாக அவங்களுக்கு பண்ணுறதுனால அவங்க என் பேரை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தயவு செய்து நான் திரும்ப உங்களை சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் எல்லாத்தையுமே இன்றைக்கி உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறேன். இதனால் எவ்வளோ பேர் என்னை பேசுகிறாங்கங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய கொள்கையில் நான் துளியும் மாறாமல் நான் கடைசி வரைக்கும் மக்களுக்கான விஷயத்தை நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய தகவலை மக்களுக்கு இலவசமாகவே நம்ம கொடுக்கணும் தான் நான் இன்ன வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். தயவு செய்து உறவுகள் இதை நீங்கள் மனக்கஷ்டத்துக்கு நேராக திருப்பி விட்டு வேடிக்கை பார்க்க வேண்டாம் அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். வாட்ஸ்அப்புக்கு நிறைய பேர் தொடர்பு கொள்கிறீங்க. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பதில் சொல்லி தான் இருக்கேன். நிறைய பேர் அழைப்புக்கு வர்றீங்க. தயவுசெய்து நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஒரு சில தேவைகள் வேண்டி என்னுடைய ஃபோன் நம்பர் ஃபோன்பே நம்பரு என்னோடய அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ இது எதுக்குன்னா, இப்போ கேமரா வாங்கன்னு சொல்லியிருந்தேன், நிறைய உதவி பண்ணிங்க. அடுத்து ஒரு சில பொருட்கள் வாங்க வேண்டியிருக்குன்னு சொல்லி உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டிருக்கேன். அதில் ஃபோன்பே நம்பர் இருக்கிறதுனால அந்த ஃபோன்பே நம்பர் எடுத்து நீங்கள் எனக்கு கால் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி நீங்கள் கால் பண்ண வேணாம் அப்படின்னு நான் சொல்லலை. உங்களுடைய எந்த தகவலாக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னால் உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நான் கட்டாயம் பண்ணுவேன். ஆனால் எல்லாமே இலவசமாக கிடைக்குது, இவங்களை நம்மளுடைய தேவைக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மனநிலையை தயவு செய்து நீங்கள் கையை விட்டும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நீங்கள் ஏன்னா அப்படிப்பட்ட இந்த சமூகத்தில் வாழ்ந்து பழகிட்டீங்க. எல்லாமே இன்றைக்கி ஃப்ரீன்னு சொல்லி கொடுத்துட்டனால நம்மளையும் ஒரு மிஸ்யூஸ் பண்ணுறீங்களோ அப்படிங்கிற ஒரு மனக்கஷ்டம் எனக்கு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன தான் இனி மிஸ்யூஸ் பண்ணாலும் கூட
என்னுடைய கொள்கை கோட்பாட்டில் நான் கரெக்டாக தான் இருப்பேன் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய எந்த தகவலாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஆனால் எல்லாருக்குமே நான் பதில் சொல்லிடுவேன் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா நான் இப்போவும் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு போடுறேன் பாருங்கள், எவ்வளோ வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் நான் பார்த்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பதில் கிடைக்கும். ஸோ பதிலே கொடுக்க மாட்டேறான், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேறான் அப்படிங்கிற உங்களுடைய கோபம் வந்து என் மேலே வச்சுட்டு நியாயமான கோபமே கிடையாது. ஏன்னா வந்து கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச தகவலை ஒரு வீடியோ பதிவாக பண்ணுறேன். அதில் இருக்கக்கூடிய தகவலை நீங்கள் எடுத்து நீங்கள் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்க. எனக்கிட்ட சந்தேகம் கேட்கணும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முழுமையாக 100% அது வந்து பூர்த்தி அடையும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் உங்களுடைய கோபங்கள், உங்களுடைய எரிச்சல்கள் எல்லாத்தையும் எங்கே காட்டணும் அப்படின்னா, உங்களுக்கு சேவை செய்யாமல் உங்களுடைய வரி பணத்தில் படுத்து கிடக்குறாங்க, குப்புற படுத்து கிடக்குறாங்களா அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரி, அவங்கள்ட்ட தான் உங்களுடைய கோபத்தை காட்டணுமே தவிர எங்களை மாதிரி பொதுநலவாதிகள்கிட்ட நீங்கள் கோபத்தை காட்டுறது வந்து சரியானது இல்லை. தயவு செய்து இந்த முறைமை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு தம்பி வந்து, அண்ணே நான் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக பண்ணிகிட்ருக்கேன், நான் வந்து படிக்கணும், அதுக்காண்டி ஒரு சில விஷயங்களை பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். இந்த கிராம வரைபடம், அதே மாதிரி வந்து இந்த SLR வரைபடம், இதெல்லாம் வந்து அவர் எடுத்து கொடுக்கணும்னு சொன்னார். அவரை பற்றி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். அவர்கிட்டையும் அப்படி தான் முன்னுக்கு பின் முரணா எல்லாம் எதை கேட்கணுமோ அதை கேட்காம எதெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்டு அவர் உயிரெடுத்து பாவம். அவர் ஏன்டா வீடியோ போட்டு நீங்கள் வீடியோ போட்டிங்க அப்படிங்கிற மனநிலைக்கு அவர் இருக்கார். அதனால் உறவுகள் உங்களோட தேவைகளுக்கு மட்டும் தயவுசெய்து யூஸ் பண்ணுங்க தவிர தேவையில்லாமல் தொட்டதொன்னுக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷனாக இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணி கேட்டால் தெரிஞ்சிடும் அப்படின்னு போட்டு நீங்கள் தொந்தரவு பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு நல்லதாக இல்லை. நம்முடைய சேனலில் வரக்கூடிய தகவல் எல்லாமே நல்ல தகவல் தான். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்கும். 1150 வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் தேடி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான தேவை எல்லாமே இந்த வீடியோவில் அடங்கியிருக்கும். நான் சொன்னேன் 8 மாதமாக போராடி ஒரு தம்பி ஆக்கிரம் மீட்டிருக்கான்னு சொன்னேன். அவன்லாம் எனக்கு ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணதே இல்லை அந்த தம்பிலாம். ஆனால் அவன் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் அந்த தம்பி வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வராப்பலானே பாருங்கண்ணே நான் ஆக்கிரம் பகட்டியிருக்கேன்னு சொல்லிட்டு நான் நேற்று கூட அந்த தம்பியை குறித்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி நம்ம சொல்லக்கூடிய தகவலை நீங்கள் நமக்கு பின்னாடி இருந்து கவனித்து நீங்கள் அதை செயல்படுத்தினாலே நீங்கள் ஜெயிச்சிட முடியும். ஸோ அதனால் என்கிட்ட பேசினா தான் நீங்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக நாம் இனிமேல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கொடுத்து ஒரு வகுப்பு போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்குறோம். அதுக்கான வாய்ப்பு வரும்போது நம்மளோட சேனல் நம்ம தொடர்ந்து வந்து அறிவிப்பு கொடுப்போம். நான் எங்கே வந்தாலும் கண்டிப்பாக நான் அறிவிப்பு தரேன். உறவுகள் என்னை பார்க்க நினச்சிங்கன்னா நீங்கள் உங்கள் மாவட்டங்களில் வந்து நீங்கள் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நம்மளால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை செய்வோம். தயவுசெய்து நம்மளை மிஸ்யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி உறவுகளை.